ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சோபிஸ் கார்னர் சேனலில் ஒரு குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெஜிடபிள் குருமா. வாங்க பார்க்கலாம். வெல்கம் மை சேனல். நான் இந்த குருமாவுக்கு இன்றைக்கி 3 காய் எடுத்திருக்கேன். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு 3ஐயும் இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி குக்கரில் விட்டு ஒரு விசில் விட்டுடலாம். இந்த காய்கள்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும், ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம். மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி ஒரே ஒரு விசில் மட்டும் விடுங்க, ரொம்ப குழைய விட்டுறாதீங்க. காய் வேகிறதுக்குள்ளே இந்த குருமாவுக்கு தேவையான மசாலா அரைச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. பிறகு ஒரு 4-5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த முந்திரி பருப்பு தான் நம்மளுக்கு டேஸ்ட்டும் குருமாவுக்கு திக்னஸும் கொடுக்க போகுது. பிறகு கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க, 2 பட்டை, 2 கிராம்பு, ஏலக்காய் 2 சேர்த்துக்கோங்க, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, நறுக்கின வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கறி மசால் தூள் 1 ஸ்பூனு, மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைச்சாச்சு, மசாலா தனியாக இருக்கட்டும். இப்போ காய் பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வேஸ்ட் பண்ணிட வேண்டாம், அதை அப்படியே வைங்க. நம்ம தாளித்து விடும்போது அந்த தண்ணி தேவைப்படும். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானோடனே கடுகு கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே அந்த எண்ணெயிலே 2 பச்சை மிளகா நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும் அந்த பச்சை மிளகா. கூடவே நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துனதுக்கப்புறம் இது கூட நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு 3 தக்காளி போல் சேர்த்துக்கோங்க. தக்காளி அதிகமாக சேர்த்தனாலும் தக்காளி குழம்பு மாதிரி மாறிடும், அதனால் அளவாக தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வரதுக்கு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து விட்டு வதக்கினோம்னா நம்ம சீக்கிரமாக வதங்கி வந்துடும். தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் வேக வச்சுருக்கிற காயெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியிலேருந்து வடித்து அந்த காயை சேர்த்துக்கோங்க. தண்ணி தனியாக வச்சுக்கோங்க. எல்லா காயும் சேர்த்து இந்த ஆயிலே கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும், வதக்கி விட்டுருங்க. இந்த காய் மட்டும்தான் சேர்த்தணுங்கிறது இல்லை, உங்களுக்கு வேறு மாதிரி விருப்பப்பட்ட காய் கூட சேர்த்துக்கலாம். இது கூட நூக்கல்லாம் சேர்த்துக்கிட்டாலும் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு என்ன காய் விருப்பமாக இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. இந்த காய்ங்க கூட சேர்த்துறதுக்கு நான் பச்சை பட்டாணி தனியாக வேக வச்சுருக்கேன். இப்போ இந்த மசாலாவை இதில் ஊற்றி சேர்த்துக்கலாம். அந்த காய் வேக வச்சுருந்தோம்ல அந்த தண்ணி இதில் ஊற்றி கொதிக்க விட்டுருங்க. காரம் எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால் இதில் நான் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டு மிளகாப்பொடி சேர்த்துக்கிறேன். இது கூடவே உப்பு கம்மியாக இருந்ததுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னாலும் நீங்கள் தேவையான அளவுக்கு மிளகாப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடயே நான் வேக வச்சுருக்கிற பட்டாணியும் சேர்த்துக்கிறேன். இது கூட வெள்ளை சுண்டல் சேர்த்தனாலும் நல்லா தான் இருக்கும். எல்லாத்தையும் கலந்து விட்டு இதை நல்லா கொதிக்க விடணும். ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம குருமா நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இதோட வாசமே சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு மல்லி இலை தூவி சர்வ் பண்ணிட வேண்டியதான். இன்றைக்கி நான் இந்த குருமாவுக்கு கோதுமை பரோட்டா செஞ்சுருக்கேன். இது பரோட்டாவுக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, பூரி, தோசைக்கு கூட நல்லாயிருக்கும். இதே மாதிரி பூரி சப்பாத்திக்கு சூப்பரான குருமா ரெசிபி ஒன்று நான் எண்ட் ஸ்க்ரீனில் தரேன், அதையும் போய் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அதுவும் சூப்பராக இருக்கும். இந்த வெஜிடபிள் குருமாவை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சோபிஸ் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.